வணக்கம். பொதுவாக நீங்கள் பல சோஷியல் மீடியாக்களை பார்த்துருக்கலாம். என்னென்னா, ஏதோ ஒரு ஆராய்ச்சியை பற்றி ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்தால் போதும், இதை வந்து இப்போ பண்ணணுமா, இதை ஏன் பண்ணணும், இந்த செலவு வச்சு பல ஏழை குழந்தைகளுக்கு சோறு போடலாமே, பல குழந்தைகளை படிக்க வைக்கலாமே அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து தெரியாமல் புரியாமல் கமெண்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பெரிய நடிகர் வந்து தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி, செவ்வாய் கிரகத்துக்கு ஏன் ராக்கெட் விடுறீங்க, நிலாவுக்கு ஏன் ராக்கெட் விடுறீங்க, இங்கே வந்து தண்ணி கிடைக்குதா அப்படின்லாம் வந்து ஏதோ பெரிய எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசியிருந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு புரிதலே இல்லாமல் இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு வந்து கமெண்ட் அடிச்சுட்டு போகிற போக்கில் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியலனா, இந்த மாதிரி ஒரு சமூக பொறுப்பு இருக்கிறதா நினச்சிக்கிறவங்க வந்து பேசாமல் போய்டணும், புரியலை அப்படின்னா. சரி, ஓகே. நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி வந்து நீங்கள் வெளியிருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு டைரெக்ஷனில் ஒரு கேள்வியோடு அது போகிற மாதிரி தெரியும். ஆனால் அதோட பலன்கள் வந்து எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எப்போ கிடைக்குங்கிறது பல நேரங்கள் வந்து நம்மளுக்கே தெரியாது. அந்த ஆராய்ச்சி பண்ணுறவனுக்கே கூட வந்து தெரியாமல் இருக்கலாம். பெரும்பாலான ஆராய்ச்சிகள் பார்த்திங்கன்னா உடனடி பலன் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. அது வந்து அதோட பலன் வந்து எப்போ கிடைக்குங்கிறது வந்து காலம் தான் தீர்மானிக்கும். இன்னும் சில ஆராய்ச்சிகள் வந்து அதோட பலன்கள் பார்த்திங்கன்னா அங்கே கிடைக்காம வேறு ஏதோ ஃபீல்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எந்த ஆராய்ச்சியும் படிக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு இன்வென்ஷன் பற்றி பேசலான்னு இருக்கேன். இப்போது நீங்கள் வந்து பெரும்பாலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல வீடுகளில், கொஞ்சம் பணக்கார வீடுகளில் மைக்ரோவேவ் அவன் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு சின்ன பெட்டி மாதிரி இருக்கும், ஒரு டிவி சைஸில் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து உணவு பண்டங்களை வச்சு வந்து ஹீட் பண்ணுவாங்க. இதை வந்து யாரை கண்டுபிடிச்சா, எப்படி கண்டுபிடிச்சா, ஏன் கண்டுபிடிச்சாங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் இந்த 2ஆம் உலகப் போரில் என்ன நடக்குது அப்படின்னா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்கனவே முதல் உலகப் போரில் ஜெர்மனி செம்மையாக அடி வாங்கியிருக்கும். ஸோ அந்த ஜெர்மனிக்கு வந்து ஒரு பழி வாங்குகிற வெறி இருக்கும். ஸோ அந்த வெறியால் உந்தப்பட்ட ஒரு ஆள் தான் வந்து ஹிட்லர். தன்னோட நாட்டுக்கு வந்து அவமானம் ஆயிடுச்சு, அதை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி உந்தப்பட்டு, அவனுக்கு பர்சனலாக பல வெறுப்புகள், யூத சமுதாயத்தில் வெறுப்புகள், இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து அவனை வந்து ஒரு எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், பழி வாங்கணும் அப்படிங்கிற குறியில் இருக்கான். ஆட்சியும் பிடிக்கிறான். ஸோ அதெல்லாம் வேறு விஷயம். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இராணுவத்தை ரொம்ப வலிமையாக கட்டமைக்கிறான். ஸோ அப்போ வந்து ரொம்ப செல்வாக்காக இருக்கிற ஒரு கண்ட்ரி என்னென்னா இங்கிலாந்து. ஸோ இங்கிலாண்டை வந்து எப்படியாச்சும் அடிக்கணும் அப்படின்னா, முதல்ல ஃப்ரான்ஸ் அடிக்கணும்னு நினச்சி ஒரு மிகப்பெரிய ஏர்ஃபோர்ஸை கட்டமைச்சு ஃப்ரான்ஸ் அடிக்கிறான். அதுக்கப்புறம் இங்கிலாந்தே அடிக்க ட்ரை பண்ணுவான். ஆனால் அவனால் முடியலை, தோற்று போயிடறான் எப்படியோ. ஏன்னா அப்போ வந்து இங்கிலாந்துக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறது யூஎஸ்ஏ. ஸோ அவங்க வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இங்கிலாந்து வந்து தாக்கு பிடிக்குது, தப்பிச்சிருது. இங்கிலாந்து வந்து தரைமட்டமாக்க ஜெர்மனியால் முடியலை, ஃப்ரான்ஸை தரைமட்டமாக்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கிலாந்தை வந்து அடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு இடம் தான், இன்னொரு இடம் இருக்குது. ஸோ அவங்க வந்து மிகப்பெரிய வலிமையாக இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடற்படை, ரொம்ப பெரிய கடற்படை. ஆனால் அந்த கடற்படையை வந்து அப்போ அடிக்கிறது வந்து ரொம்ப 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 பெரிய விஷயம். ஏன்னா உலகத்தில் பாதி நாட்டை வந்து அவங்க தான் ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கடல் சாம்ராஜ்யமே அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல வந்து அவங்கள வந்து நேரடியாக அவங்கள அடிக்க முடியாது. அப்படிங்கிறதால வந்து இந்த ஜெர்மனி என்ன பண்ணுது அப்படின்னா, நீர்மூழ்கி கப்பலை வந்து உருவாக்குது. நீர்மூழ்கி கப்பல் கூட வந்து பெருசாக உருவாக்காமல் சின்னதாக உருவாக்கி, அதாவது அதோட எய்ம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன எய்ம் தான், போகிறோம் அடிக்கணும் ஓடி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சைஸ் ஒரு மினி சப்மரின் மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க. அதோட பேரே பார்த்திங்கன்னா அண்டர் சி சப்மரின் அப்படிங்கிற மாதிரி பேர் கொடுத்து, அது வந்து சிம்பிளாக யூ அப்படின்னு சொல்லி ஒரு பேர் கொடுத்துறாங்க. அது வந்து யூ போட்டை நீங்கள் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் வீடியோஸ் எல்லாம் வரும். ஸோ இந்த யூ போட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு போட்டை போய் அடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட இது. ஸோ இங்கே வந்து பக்கத்தில் வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த யூ போட் வர்றதே வந்து தெரியலை. அந்த இங்கிலாந்து இல்லை அமெரிக்கா அந்த கப்பல்கள் வந்து யூ போட் வர்றதே கண்டுபிடிக்க முடியலை. ஸோ அப்போ தான் வந்து அவங்க வந்து ஒரு புது டெக்னாலஜியை வந்து அதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. என்ன டெக்னாலஜி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னா, அதை நம்ம வந்து ஏன் பார்க்குறோம், அந்த பொருள் ஏன் அங்கே அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, அந்த பொருள் மேலே ஒரு ஒளி பட்டு அந்த ஒளி திரும்ப வரும்போது அந்த திரும்ப வர ஒளி தான் நம்ம கண்ணு கிரகிச்சிக்குது. புரியுதுங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பச்சை கலர் பேனா பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் டார்ச் லைட் அடிச்சிங்கன்னா அந்த பேனா பச்சை கலராக தெரியும். ஆனால் உண்மையில் அது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த டார்ச் லைட்லேருந்து வர்ற ஒளி, அதாவது நிறமற்ற ஒளி, வெள்ளையாக இருக்கிற ஒளி. ஸோ அந்த ஒளியில் வந்து 7 விதமான வண்ணங்கள் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதில் அந்த கிட்டத்தட்ட எல்லா வண்ணத்தையும் அதை உள்வாங்கிக்கிட்டு பச்சை கலரை மட்டும் அதை திருப்பி கொடுத்துரும் அந்த பேனா. ஸோ அந்த திருப்பி கொடுத்த பச்சை கலரை ஒளியத்தான் வந்து நம்ம கண்ணு கிரகிச்சு இந்த பேனா பச்சை கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ஐடியாவுக்கு வர்றோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு சாதாரண பெர்செப்ஷன். இதை நீங்கள் இதே டெக்னாலஜி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஒளிங்கிறது ஒரு மின்காந்த அலை. ஸோ அதே மாதிரி இன்னொரு மின்காந்த அலை இருக்குது, மைக்ரோவேவ் அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மைக்ரோவேவை வந்து கடலுக்கு அடியில் அனுப்புனாங்கன்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல முட்டிக்கிட்டு திரும்ப வரும். ஸோ அந்த கான்செப்டை வச்சு இப்போ ஒரு யூபோட் வருது அப்படின்னா மற்ற இடங்களில் ஃபுல்லாக வந்து அது போயிடும். ஸோ இந்த யூபோட் வர இடத்துல மட்டும் அந்த யூபோட்டை முட்டி அந்த மைக்ரோவேவ் மட்டும் திரும்ப வரும். ஸோ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் அங்கே வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். இதை தான் வந்து ரேடார் டெக்னாலஜி, இதே தான் ரேடார் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரேடார் டெக்னாலஜியை முதல்ல வந்து அந்த பிரிட்டன் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லை, அவசரத்துக்கு இதை யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை அவங்களுக்கு கொடுக்குது தப்பிக்கிறதுக்கு. ஸோ இந்த டெக்னாலஜிக்கு அடிப்படைய ஒரு சின்ன ஒரு கருவி இருக்குது, மேக்னட்ரான்னு சொல்லி. ஸோ அதுதான் வந்து அந்த மைக்ரோவேவ் வந்து உருவாக்கி அதை அனுப்பும். ஸோ இதை வந்து ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சயின்டிஸ்ட் வந்து யதார்த்தமாக ஒரு நாள் கவனிக்கிறார். அவரோட சட்டை பேக்கெட்டில் வச்சிருந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா முழுசாக வந்து உருகிருச்சு. அது ஏன் உருகிச்சுன்னு சொல்லி அப்போ அவர் யோசிக்கும் போது, சரி ஓகே இந்த மைக்ரோவேவ் பட்டு தான் இது உருகிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு நினச்சிக்கிட்டு, ஓகே இந்த மைக்ரோவேவ் பட்டு தான் இது உருகிருக்கணும் அப்படின்னு நினச்சி அது பக்கத்துலேயே அந்த மேக்னட்ரான் பக்கத்துலேயே பாப்கார்னை வச்சு திரும்ப அந்த பாப்கார்ன் வழியாக மைக்ரோவேவ் வந்து அவர் அனுப்புகிறாரு. ஸோ அப்படி அனுப்பும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாப்கார்ன் சொல்லக்கூடாது, அந்த கார்ன் வந்து அப்படியே வெடித்து பாப்கார்னாக மாறுது. அதாவது உங்களோட இந்த மக்காச்சோளம் வந்து நீங்கள் மக்காச்சோளத்தை வந்து பார்த்திங்கன்னா எரிச்சிங்கன்னா அதை டப்புன்னு வெடிக்கும். ஸோ அதை வந்து பாப்கார்ன் சொல்லி நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி மைக்ரோவேவில் வந்து அவர் அந்த சாதாரண கார்ன் வைக்கும்போது அது பாப்கார்னாக வெடிக்குது. உடனே அவருக்கு ஆச்சரியம், பரவாயில்ல இது வந்து உணவு கூட யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வந்து திரும்ப வந்து ஒரு முட்டையை வைக்கிறாரு, ஒரு முட்டை. ஸோ பட் அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து டபால் வந்து வெடிச்சிருது. ஏன்னா அவருக்கு வந்து அப்போ நம்மளோட புரிதல், சமையலுக்கான புரிதல் வந்து வேறு விதமாக இருந்துச்சு. அதாவது ஒரு விஷயம் வந்து சூடாகுது அப்படின்னா வேறு விதமான புரிதல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த மைக்ரோவேவ் வந்து எப்படி வேலை பார்க்குதுங்கிற ஆராய்ச்சி வந்து அதுக்கப்புறம் திரும்ப நடக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சூடு பண்ணுறீங்க, ஒரு தோசை சூடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு முட்டையை உடச்சி போட்டீங்க, ஒரு பிளேட்டில் போட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல சூடான தோசைக்கல்லில் ஊற்றுனீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, தோசைக்கல் சூடாக இருக்கும். ஸோ அந்த சூடு தான் வந்து அந்த முட்டையில் இல்லை நீங்கள் ஊற்றின மாவுலேயே போய் பரவும். ஸோ இந்த சூடு என்ன பண்ணும் அப்படின்னா, சூடு வந்து ஒரு வேவாக மாறி, ஒரு அலைகளாக மாறி உள்ளே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேருந்து உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடை கடத்திகிட்டே போகும். ஸோ அங்கே இருக்கிற ஒவ்வொரு அணுக்களும் பார்த்திங்கன்னா வைப்ரேஷன் அதிகமாக, அதாவது அந்த சூடு தான் வந்து அங்கே இருக்கிற மாலிகுல்ஸ், அந்த அணுக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வைப்ரேட் அதிர வச்சு அது மொத்தத்துக்கும் சூடு பரவ ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நார்மலாக நடக்குது, அதாவது வெளியேருந்து உள்ளே சூடு போகிறது. ஆனால் இந்த மைக்ரோவேவில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த அலைகள் வந்து நேரடியாக உள்ளே ஊடுருவி போயிடும். நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு உள்ளே வச்சாலோ இல்லை ஏதோ வச்சாலோ உள்ளே ஊடுருவி போய் சூடெல்லாம் பண்ணாது. பட் அந்த உள்ளே இருக்கிற அணுக்களை வந்து ரொம்ப வேகமாக அது வந்து அதிர்வை உண்டாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அதிர்வுனால அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளேருந்து சூடாகி அது அப்படியே சமைச்ச மாதிரி ஆயிடும். ஸோ இதான் அந்த டெக்னாலஜி. அப்போ அவருக்கு புரியலை, ஆனால் போக போக அவர் புரிஞ்சுக்கிட்டு அந்த டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு மைக்ரோவேவ் அவன் அப்படிங்கிற ஒரு புது டிவைஸ் கொண்டு வர்றாரு. ஸோ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அது ரொம்ப விலை அதிகமாக இருந்தது. 1970களில் தான் அது வந்து ஒரு தீவிரமாக சந்தைக்கு வருது. அப்போ மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமான டைம் வந்து 1970களில் பார்த்திங்கன்னா 1% அமெரிக்க வீடுகளில் தான் அந்த மைக்ரோவேவன் பார்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது கிக் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் 1986 பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25% வீடுகள் வந்து மைக்ரோவேவன் வந்துருச்சு. அப்போ சமீபத்தில் ஒரு டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, மைக்ரோவேவன் இல்லாத வீடியோ வந்து அமெரிக்காவில் கிடையாது. அதாவது நீங்கள் 70லேருந்து 86 ஒரு 15 வருஷத்தில் 25% அமெரிக்க வீடுகளில் மைக்ரோவேவன் வருது. அதுக்கப்புறம் ஒரு 10-15 வருஷத்துலேயே எல்லா வீட்லேயும் மைக்ரோவேவன் வந்துருச்சு. அதாவது எங்கேயோ இராணுவத்துக்காக உருவாக்குன ஒரு டெக்னாலஜி பை ஆக்சிடெண்ட் ஒருத்தர் வந்து யதார்த்தமாக பையில் சாக்லேட் வச்சுருந்ததுனால அவர் தன்னை அறியாமல் அந்த இடத்துல மைக்ரோவேவ் பட்டு அது உருகிறத கவனித்து, ஓகே இதை வந்து சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அந்த டெக்னாலஜியை நம்ம ஹோம் அப்ளைன்ஸுக்கு கொண்டு வர்றாரு.
ஸோ அது மூலமாக மைக்ரோ அவன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் உருவாகி இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக சமையலுக்கு வந்து அது யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, மைக்ரோ அவனில் சமைச்சா அதில் வந்து சமைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அதில் உயிர் சத்து போயிடும். ஸோ அதை சாப்பிட்றதுனால வந்து உடம்புக்கு வந்து கெடுதல் அப்படிங்கிறதெல்லாம் இஷ்டத்துக்கு வந்து யூடியூப்பில் சொல்லிகிட்டு இருக்காங்க. பேப்பர்லேயும் இந்த இயற்கை ஆர்வலர்கள் ஹீலர் அப்படிங்கிற மாதிரிலாம் புது புது பேர்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி அதில் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு வந்து சத்து வராது, குழந்தைங்க வந்து சோம்பலாக இருப்பாங்க அப்படின்லாம் இஷ்டத்துக்கு என்னதே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய ஆய்வுகள் வந்து நடத்தியிருக்காங்க. மைக்ரோ அவனில் சமைச்சு இல்லை மற்றதில் சமைச்சு சாப்பிட வச்சு. ஸோ அப்படி மைக்ரோ அவனில் சமைக்கிறதுனால எந்த கெடுதலும் இல்லைன்னு சொல்லி ஆய்வு ரீதியாக ப்ரூவ் ஆயிருக்கு. இங்கே கிட்டத்தட்ட எல்லாருமே மைக்ரோ அவனில் தான் சமைச்சு தின்னுட்ருக்காங்க. சாப்பாடு எல்லாமே அமெரிக்காவில். ஸோ நம்மளோட அவங்க வந்து நல்லாவே வாழ்கிறாங்க, அதிகப்படியான ஆண்டுகளும் வாழ்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற மேலை நாடுகளில் ஃபுல்லாக மைக்ரோ அவன் இல்லைன்னா இன்றைக்கி அவங்களால வாழவே முடியாது. அதில் தான் கிட்டத்தட்ட 99% அதை வச்சு தான் அவங்க சமைக்கிறாங்க. எப்பயாச்சும் வெளியே போகும்போது ஒரு டூருக்கு வெளியே போய் இல்லை பிக்னிக் மாதிரி போகும்போது அவங்க வந்து விறகடுப்பில் சமைக்கிறாங்க. இல்லை எப்பயாச்சும் ரொம்ப கேஷுவலாக குடும்பத்தோட வீட்டுக்கு வெளியே சமைப்பாங்களே ஒழிய ரெகுலராக அவங்க சமைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டோஸ்டன் வச்சுருப்பாங்க, இல்லைனா மைக்ரோ அவன் தான் உள்ளே வச்சு சூடு பண்ணி திங்கிறது தான். ஸோ நீங்கள் மைக்ரோ அவனில் சமைக்கிறதுனால அதை சாப்பிட்றதுனால வந்து உடல் கெட்டு போயிடும், ஆரோக்கியம் கெடும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து நார்மலாக நீங்கள் சமைக்கிற மாதிரி தான் அதுவும் சமைக்கிற மாதிரி. என்ன இதில் வந்து என்னென்னா ரொம்ப வேகமாக சமைக்கலாம், உங்களுக்கு டைம் மிச்சமாகும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கரண்ட் செலவு இது மிச்சமாகும், ஏன்னா டைம் மிச்சமாகுங்கிறதால. ஓகேங்களா? ஸோ ஒரு ஆராய்ச்சி வந்து ஒரு விஷயத்தில் நடக்குது அப்படின்னா அதோட பலன் வந்து அங்கே தான் கிடைக்கும், நம்மளால் சொல்லவே முடியாது. எப்போ கிடைக்குன்னு சொல்ல முடியாது. அதோட பலன் வேறு எங்கேயோ கூட கிடைக்கலாம். அதனால் வந்து எந்த ஆராய்ச்சியுமே வந்து இது எதுக்கு அது எதுக்கு, இதில் போடுற காசு அதில் போடுங்க, அதில் போடுற காசு இதில் போடுங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கெல்லாம் கமெண்ட் போட்டுட்ருக்காதீங்க. குறிப்பாக வந்து சமூகத்தில் ஓரளவுக்கு ஸ்டேட்டஸ் வந்த பிறகு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அப்படியே மூளை வந்து அவங்களுக்கு 2 மூளையாகி மூக்கொலியாக மூளை வலிகிறதா நினச்சிக்கிட்டு அதையும் பண்ணுறீங்க இதையும் பண்ணுறீங்கன்னு சொல்லி குறிப்பாக அறிவியலுக்கு மேலே வந்து நீங்கள் கமெண்ட் வச்சுட்ருக்காதீங்க. வச்சிங்கன்னா எங்களை மாதிரி அறிவியலாளர்கள் நாங்களும் நேரடியாக பதில் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு அறிவியல் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பேசாமல் இருந்துருங்க, இல்லை நீங்கள் கடந்து போயிருங்க. நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து கமெண்ட் கொடுத்துட்ருக்காதீங்க. பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜனங்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அறிவியல் வந்து ஆதரிங்க, ஆராய்ச்சிகளையும் ஆதரிங்க. உங்களுக்கு புரியலை அப்படின்னா கேட்டு புரிஞ்சுக்கோங்க. எந்த ஆராய்ச்சியும் பழிக்காதீங்க. எல்லா ஆராய்ச்சியும் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கோ, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கோ அதுக்கான பலன் கண்டிப்பாக கொடுக்கும். ஆராய்ச்சிங்கிறது ஒரு குழந்தைய வந்து படிக்க வைக்கிற மாதிரி. ஒரு குழந்தை படிக்கும்போது இன்றைக்கி அதுக்கு ஏபிசிடி கற்றுக் கொடுக்கறதால அதுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற மாதிரி தான் ஒரு ஆராய்ச்சியை வந்து இந்த ஆராய்ச்சி பண்ணதால் என்ன லாபம் அப்படின்னு கேட்குறது. புரிஞ்சுதுங்களா? ஒரு குழந்தை கற்றுக்கிட்டால் தான் பிற்காலத்தில் வந்து அது நல்லா வளர முடியும், பல விஷயங்களை செய்ய முடியும். அதே மாதிரி தான் ஆராய்ச்சிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னா சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போக ஆரம்பிச்சிடும். கற்காலத்துக்கு ஏற்ப வேண்டியதான். கற்காலத்துக்கு வர்றது கூட மனிதன் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் வந்திருக்கான் குரங்குல இருந்து. ஓகேங்களா? அதனால் வந்து ஆராய்ச்சி எப்போவுமே பழிக்காதீங்க. நன்றி, தேங்க்யூ.